கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தேவனோடு தினமும் ஒரு நிமிடம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்கான வசனம் 2 கொரிந்தியர் 1:10. தப்புவித்தார், இன்னமும் தப்புவிப்பார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கடந்த காலத்தில் பல சோதனைகளை தேவன் அனுமதித்தார். ஏனென்றால் கர்த்தர் நமக்கு துணையாயிருப்பார் என்ற நம்பிக்கையில் தான். கோலியாத்தை வீழ்த்தி ஜெயம் பெற முடியும் என்ற நம்பிக்கை தாவீதுக்கு எப்படி வந்தது? கடந்த காலத்தில் சந்திக்கும் நேர்ந்த சோதனைகளில் கிடந்த வெற்றியின் நினைவுகள் தான். ஒரு கணம் மிகுந்த மனசோர்வு என்னை தளர்ந்து போக செய்யும். நீ வெற்றியுடன் கடந்து வந்து மகிழ்ச்சியை காணும்படி கர்த்தர் செய்ததை நிச்சயமாய் அறிவாய். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த வசனத்தின்படி ஆசிரியங்க அவர்களுக்கு பல சோதனைகள் நேர்ந்தாலும் அதிலிருந்து தப்புவதற்கான வழியை நீங்களே காண்பீங்க. யோவை போல பல துன்பம் நேர்ந்தாலும் அதிலிருந்து அவன் தப்பியது போல நீங்களே ஆசிரியர். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.